ஹலோ கைஸ், வெல்கம் பேக் டு அவர் சேனல். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு பைக் ரிவ்யூ பற்றி பார்க்கலாம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கைஸ் இதான் கைஸ் நான் சொன்ன வண்டி. இது ஒரு எலக்ட்ரிக் வண்டி கைஸ். இது பாருங்கள். அதுக்கப்புறம் இதை ஒரு ஆட்டோ எலக்ட்ரிக் கம்பெனி கைஸ் இது வண்டி. அப்புறம் பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து 2 கீ கொடுத்துருப்பாங்க கைஸ். இது ஒரு ஸ்பேர் கீ, அதுக்கப்புறம் இது ஒரு கீ கைஸ். இது இதில் கீயோட கண்ட்ரோல்ஸ் பாருங்கள் கைஸ். இது ஃபஸ்ட்டு வந்து லாக் வச்சுது, லாக் பேடு வண்டி. அதுக்கப்புறம் யாராச்சும் தள்ளிங்கன்னா கூட வண்டி ஒரு அலாம் வரும் கைஸ். அலாம் வந்து அதுக்கப்புறம் நம்ம ரிமோட்டில் ஆஃப் பண்ணால் ஆஃப் ஆகிடும். நல்லா பேசுது. இது தேர்ட் ஸ்விட்ச் என்ன பார்த்தீங்கன்னா சென்ட்ரல் ஸ்விட்ச்சு. இது வந்து பவர் பட்டன் பேசுது. இன்கேஸ் இந்த சாவி ரெண்டும் மிஸ் ஆயிடுச்சுன்னா இந்த ரிமோட் மட்டும் இருந்துச்சுன்னா ரிமோட்டாலே ஆன் பண்ணிக்கலாம் கைஸ். ஃபஸ்ட் ப்ரெஸ் ஆனால செகண்ட் ப்ரெஸ் பாருங்கள். அதுக்கப்புறம் எப்படி ஆஃப் பண்ணுறதுன்னா இந்த அன்லாக் போட்டு ஆஃப் பண்ண பேசுது. சரி வாங்க பின்னாடி பேக் பார்க்கலாம் எவ்வளோ இருக்குன்னு. இது பாருங்க இது கூட சார்ஜர். இது வண்டிக்கு ஸ்பேஸ் கொஞ்சம் ஓரளவுக்கு பரவாயில்ல பேசுது. இந்த எலக்ட்ரிக் வண்டிக்கு இது போதும் ஸ்பேஸு. இது என்ன ட்ரிப் பார்த்தீங்கன்னா பேசுது. இது வந்து இந்த வண்டிக்கான லோடு எவ்வளோ கெப்பாசிட்டி கொடுத்துருப்பாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் எக்ஸ்ட்ரா லோடு எடுத்துனீங்கன்னா இந்த ட்ரிப் இப்படி ஆஃப் ஆகும், ஆட்டோமேட்டிக் ஆஃப் ஆகும். அதுக்கப்புறமா நம்ம இப்படி ஆன் பண்ணால் அது வந்து லோடு கம்மியாச்சுன்னா நம்ம ஆன் பண்ணி விட்டா இந்த சரி வாங்க இந்த டிஸ்பிளே பார்க்கணும். இது வந்து 4 கியர் வைக்கிற கைஸ். இது ஃபஸ்ட்டு கியர், செகண்ட் கியர், தேர்ட் கியர் பார்த்துருக்கோம் நீங்களே. என்ன கியர்ஸ்னா இது கைஸ். இது வந்து ஃபஸ்ட்டு கியரில் வந்து 15 அரௌண்ட் 20 போவோம் கைஸ். செகண்ட் கியர் வந்து அரௌண்ட் 30க்குள்ளே போவோம் கைஸ். தேர்ட் கியர் வந்து 45 போவோம் கைஸ். அதுக்கப்புறம் பாருங்க கைஸ், ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு 3 கியர்ஸ் சொல்கிறாங்க கைஸ். இதுக்கு வந்து எக்ஸ்ட்ரா இன்னொரு கியர் ஆட் பண்ணியிருக்காங்க, அதாவது ரிவர்ஸ் கியர் கைஸ். இது 4 கியர். இது ரிவர்ஸ் கியர் அவ்வளோ ஸ்பீட்லாம் போகாது கைஸ், லைட்டாக 1 கிலோமீட்டர் ஸ்பீடில் போகும் கைஸ். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா கைஸ் இது வந்து ஒரு லைட் கண்ட்ரோல் பண்ணுற சுவிட்ச் கைஸ். இது என்ன பார்த்தீங்கன்னா செல்ஃப் ஸ்டார்டர் அந்த சுவிட்சில் கைஸ். இது வந்து இது க்ரூஸ் கண்ட்ரோல் சொல்லுவாங்க. இது நீங்கள் வந்து ஒரு 20 கிலோமீட்டர் ஸ்பீடில் போகிறீங்க, கொஞ்சம் லாங் ட்ரைவ் போகிறீங்க அப்படின்னா இந்த சுவிட்ச் வந்து ஆக்சிலேட்டர் கொஞ்சம் ரைஸ் பண்ணிட்டு இந்த சுவிட்ச் ப்ரெஸ் பண்ணால் அந்த ஸ்பீட் மெயின்டைன்லேயே போகும் கைஸ். இது அப்புறம் இந்த ஹெட்லைட்டுக்கான அந்த கண்ட்ரோல் பண்ணுற சுவிட்ச் இது. அதுக்கப்புறமா இண்டிகேட்டர் சுவிட்ச் கைஸ். அதுக்கப்புறமா இது ஆன் சுவிட்ச் கைஸ். இந்த வண்டியோட கலர் வந்து பார்த்தீங்கன்னா ரெட் வித் பிளாக் இருக்கும், ப்ளஸ் ஆடட் வந்து ஆஷ் இருக்கும். மொத்தம் 3 கலர் கைஸ். இது சைடில் பார்த்துருப்பீங்க. இந்த வண்டி ஃப்ரண்ட் லுக் தான் கைஸ் இதோட அல்டிமேட்டாக சொல்லலாம். இது ஃப்ரண்ட்டு இது பார்த்தீங்கன்னா ரிஃப்ளெக்டர் மாதிரி கொடுத்துருக்காங்க கைஸ். இது ஃப்ரண்ட்டு. அதுக்கப்புறம் மேஷ் கைஸ் கீழே இருக்கு. இந்த வண்டியோட ஹைலைட் என்னென்னா கைஸ், இது வந்து சஸ்பென்சருக்கு கொஞ்சம் இந்த வண்டி சூப்பர் கைஸ். இது வந்து 2 சஸ்பென்ஸ் இருக்குது கைஸ். இது இந்த பக்கம் ஒன்று, அதுக்கப்புறம் இந்த பக்கம் ஒன்று கைஸ். அதுக்கப்புறமா முன்னாடி எல்லா வண்டியிலும் எல்லா வண்டியில் இருக்கிறது தான் கைஸ் இந்த வண்டியில் இருக்குது. அதுக்கப்புறமா இது எல்இடி லைட் கைஸ். இது கவருக்கு வச்சா தெரியும் எல்இடி கைஸ். இதெல்லாம் இண்டிகேட்டர் லைட்ஸ் கைஸ். இது கைஸ் இந்த வண்டிக்கு எங்கே சார்ஜ் பண்ணுறது கேட்டிங்கன்னா இங்கே பாருங்க கைஸ், கீழே ஒரு ரெட் கலர் இது இருக்கும். இதை மேலே இழுத்துட்டிங்கன்னா இந்த மாதிரி ஒரு 3 இது டாட் இருக்கும் கைஸ். இதை சார்ஜ் பண்ணிக்கலாம் நம்ம கைஸ். இப்போ நான் வந்து ஒரு டெமோ காட்டியிருக்கேன் இந்த சார்ஜ் எப்படி இன்புட் இது நான் இன்புட் பண்ணிட்டேன் பாருங்க கைஸ். இது வந்து பேட்ரி எவ்வளோ சார்ஜ் ஆகணும் இதிலே காமிக்கும். எனக்கு இது வந்து ஒரு 60% இருக்குது கைஸ் சார்ஜ். எனக்கு 60% ஏறி இருக்குது, இன்னும் 80% ஏறணும் கைஸ். இது இந்த பேட்டரியோட வேரியண்ட் என்னென்னா கைஸ், இது
இது வந்து ஒரு ரிட்டர்சைட் பேட்ரி. இது லித்தியம் இல்லை கைஸ். இது வந்து 5 பேட்ரி கைஸ் இந்த வண்டியில். இது பார்த்தீங்கன்னா ஒரு லேப்டாப் சார்ஜர் மாதிரி இருக்கும் கைஸ். இது அந்த ப்ளக் எடுத்துட்டோன்னா அந்த சைடில் வந்து எவ்வளோ பேட்ரி இருக்குது, ஃபுல் பேட்ரி கெப்பாசிட்டி காமிக்கும் கைஸ், எல்லாமே ஆக்டிவில் இருக்குது அப்படின்னு. கைஸ் இந்த பேட்ரி எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னா இங்கே கீழே பேட்ரி கைஸ். இதுலேயே பேட்ரிஸ் இருக்கும் கைஸ். இந்த இதில் பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, எல்லா பேட்ரிஸ் இருக்கும். அதுக்கப்புறம் நான் சொன்னல கைஸ் ஸ்பேஸ் பாக்ஸில் இங்கே ஒரு பேட்ரிஸ் இருக்கும் கைஸ். இது சரி வாங்க நான் கைஸ் இந்த டிஸ்பிளே எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் நான் உங்களுக்கு. ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே 640 கிலோமீட்டர் அப்படின்னு காமிச்சிச்சு கைஸ். 640னா நான் ஓட்ட இந்த இது இருக்கும் கைஸ் இந்த வண்டி. அதுக்கப்புறம் இது கியர் காமிச்சிருக்கு பாருங்க கைஸ். இது கியர்னா 0 கிலோமீட்டர் ஸ்பீட். இது வந்து வோல்ட்டு கைஸ். இது சார்ஜு இவ்வளோ ஆயிருக்கு. நான் சொன்ன கைஸ் 60% ஆயிடுச்சு, 63 வரும் கைஸ். இது அது சார்ஜ் கம்மியாக இருக்குது. எப்படி பார்க்கலான்னா இந்த ஃபுல்லாக இருக்குது கைஸ். இதில் வந்து இந்த இது குறையும், 1% இப்படி குறைஞ்சிரும். அதுக்கப்புறம் இது குறையும். அதுக்கப்புறம் எல்லாமே ட்ரைன் ஆகிடுச்சுன்னா வண்டி ஆஃப் ஆகிடும் கைஸ். இது அதுக்கப்புறம் பாருங்கள் இண்டிகேட்டர் இது வருது, லைட்கான சிம்பிள் வருது கைஸ். இது கைஸ் பாருங்கள் நீங்களே இந்த லைட் தெரியும். அதுக்கப்புறமா இண்டிகேட்டரும் பவர்ஃபுல்லாக தான் கைஸ் இருக்குது. ஆனால் இந்த வண்டியில் ஒரே ஒரு என்னன்னா அதில் வந்து இண்டிகேட்டருக்கு வந்து பீப் சவுண்டு இருக்காது கைஸ், அவ்வளோதான் கைஸ். இது வந்து ஓவர் சார்ஜும் போடக்கூடாது கைஸ் இந்த வண்டியில். ஓவர் சார்ஜ் போட்டால் உள்ளே இருக்க அந்த சார்ஜ் ஒயர் வந்து எரிஞ்சிடும் கைஸ். இதில் வந்து நான் வந்து நான் லோக்கலுக்குள்ளே ஓட்டுறேன்னா அப்போ வந்து ஒரு 35% இருந்தாலே போதும் கைஸ் சார்ஜ். சொல்கிறேன் பாருங்கள், இந்த எக்ஸ்பிளைன் இருக்கும். இல்லை ஃபஸ்ட்டு இருக்கிறது பாருங்கள், 100 இருக்குது, 80 இருக்குது, 60 இருக்குது, 40 இருக்குது, 20 இருக்குது. இன்றைக்கி 40% இருந்தாலே போதும் கைஸ். இது ஒரு 5-10 கிலோமீட்டர்ஸ் போதும் கைஸ். இது இந்த 40%. அதுக்கப்புறமா முன்னாடி ஒரு பேக் அந்த மாதிரி மோட்டர்ஸ் இது கொடுத்துருக்காங்க கைஸ். இது வந்து இந்த ஸ்பேஸ் கொஞ்சம் பரவாயில்ல கைஸ். இது ஒரு வாட்டர் பாட்டில் வைக்கலாம் கைஸ் இந்த ஸ்பேஸில். அதுக்கப்புறமா இந்த ஸ்பேஸும் பரவாயில்ல கைஸ் கொஞ்சம். இது வாட்டர் பாட்டில் வைக்க முடியாது, நம்ம மொபைல் அந்த மாதிரி வச்சுக்கலாம் கைஸ். இந்த ஹார்ன் சவுண்ட் பாருங்க கைஸ், அதுதான் கைஸ் இந்த ஹார்ன் சவுண்டு. அப்புறம் இது 0 கிலோமீட்டர் இருக்குல்ல கைஸ், இது வந்து கொஞ்சம் ரைஸ் பண்ணால் வண்டி அப்படியே கொஞ்சம் இது காமிக்கும் கைஸ். நான் வீட்டுக்குள்ளே ரைஸ் பண்ணுறதால இது உங்களுக்கு காமிக்காது கைஸ். இன்னும் கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் ரைஸ் பண்ணால் இதோ லெவல் காமிக்கும் கைஸ். அதுக்கப்புறம் இது வந்து மோட்டோலெக்ஸ்னு ஒரு கம்பெனி போடுது கைஸ். இது கைஸ் இன்னொன்று சொல்ல உங்களுக்கு மறந்துட்டேன். இந்த வண்டியில் ஒரு அட்வான்டேஜ் என்னன்னா கைஸ், காலையில் போகும்போது முன்னாடி தான் நம்மளுக்கு ஹெட்லைட்டில் ஒரு லைட் குட்டியாக வரும். இது வந்து பாருங்கள் இது பின்னாடி வருது, இந்த லைட்டோட இது நீங்களே பார்த்துருப்பீங்க. அதுக்கப்புறம் பிரேக் பண்ணால் எக்ஸ்ட்ரா வருது கைஸ். ஃபஸ்ட்டு லைட், அந்த பிரேக் பண்ணால் எக்ஸ்ட்ரா கைஸ். இதான் கைஸ் இந்த வண்டியோட ஃபுல் ரிவ்யூ. இந்த வண்டி ஆனால் நல்லாயிருக்கு கைஸ் ஓட்டுறதுக்கு, எக்கோ ஃப்ரெண்ட்லியாகவும் இருக்குது. இது வந்து வண்டி போகிறதே தெரில கைஸ். இது ரோட்டில் சவுண்டு தான் கைஸ் வருது, அவ்வளோதான் கைஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற வீடியோ வந்து உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும். தேங்க்யூ கைஸ்.